மழைக்காலம் குளிர்காலம் வந்தாலே நம்மள நிறைய பேருக்கு இருமல், சளி, தொண்டை வலி, வறட்டு இருமல் வந்துடும். இதை சரி பண்ணுறதுக்கு வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஒரு கஷாயம் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து 1-2 இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி நச்சு சேர்த்துக்கலாம். ஒரு 10 துளசி இலை, அப்புறம் ஒரு வெத்தலையை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக கருப்பட்டியும் சேர்த்துக்கலாம். இது கூட 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம பாயில் பண்ணிக்கலாம். 2 கிளாஸ் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அது 1 கிளாஸாக வற்றுற அளவுக்கு இதை நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயத்தை ஃபில்டர் பண்ணி காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 100 ml குடித்தாவே போதும். 3 நாள் தொடர்ந்து குடிக்கும்போது இருமல், சளி, தொண்டை வலி அந்த மாதிரி எல்லாமே சரியாயிடும்.